என்ன இது? நூடுல்ஸ் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். என்ன நூடுல்ஸ் இது? ஹாட் அண்ட் ஸ்பைசி நூடுல்ஸ். ஹாட் அண்ட் இதுனடி கேமரால ஆன் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆமா, நூடுல்ஸ் வீடியோ எடுக்கணும்ல, சேலஞ்ச் பண்றோம்ல நம்ம. அம்மா இது பேர் என்ன சொன்ன நீ? ஹாட் அண்ட் ஸ்பைசி நூடுல்ஸ். ஹாட் அண்ட் ஸ்பைசியா? நம்ம நூடுல்ஸ் சேலஞ்ச் பண்ணோம்ல. ஆமா, அதே மாதிரி இது ஹாட் அண்ட் ஸ்பைசி நூடுல்ஸ் சேலஞ்ச். எதுக்கு தெரியுமா? நம்ம நூடுல்ஸ் சேலஞ்ச் போட்ட வீடியோல நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஹிக்கப் சேலஞ்ச் பண்ண சொல்லி வந்திருக்கு. ரசிகர்கள் வேண்டுகோள் என்னங்க எப்பா அதெல்லாம் கேக்குறீங்க நீங்க? நம்ம ஹிக்கப் சேலஞ்ச் தான் நீ பண்ண போற. சாப்பிட்டா விக்கல் வருதான்னு பாப்போம். வரலனா வரும். சரி வரும். எஸ், இத வந்து நம்ம செஞ்சு சாப்பிட போடுவோம். நல்ல வேளை ஒண்ணு வாங்கி வச்சிருக்காங்க. ஒண்ணுதானா? அப்ப இப்படியா இருக்கு? உங்களுக்கு தான் போட்டிக்கு ரெடியா? எஸ், இப்போ வந்து நம்ம செஞ்சிடலாம். பிளேட்டுக்கு மாத்திட்டு சாப்பிடும்போது கண்டினியூ பண்ணலாம். கண்டிப்பா விக்கல் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு வரும், உங்களுக்கு? எனக்கெல்லாம் வராதுங்க. என்னெல்லாம் பண்ணவே சொல்லல. ரெண்டு பேரையும் தான் சொன்னாங்க. அம்மா ட்ரை பண்ணலாம். தம்பிங்களா, உங்களுக்காகவே அக்காவும் அண்ணனும் வாங்கி பண்ணிருக்கோம். விக்கல் வரலனா கூடாது. கண்டிப்பா சாப்பிட்டா விக்கல் வரும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு சும்மா காரம் சாப்பிட்டாலே வரும். பாப்போம், ட்ரை பண்ணுவோம். ஸ்பைசியா வேற இருக்கு. என்னம்மா என்னங்க இப்படி பண்றீங்களே நீங்க? கொரியன் ஃப்ளேவர். இதுல நூடுல்ஸ் இருக்கு. சீசனிங் ஆயில் கொடுத்துருக்காங்க. நம்ம மேக்னெட்ல சீசனிங் ஆயில் கிடையாது. அது வந்து ரெட் சில்லியை போட்டு ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. அதோட ஆயில் தான். கொரியன்ல சொல்லனா ஜிகி பக்கின்னு கூட சொல்லுவாங்க. இது அதெல்லாம் போட்டுருக்காங்க. இதுல சீசனிங் மிக்ஸ் கொடுத்துருக்காங்க. சைனீஸ் நூடுல்ஸ். நமக்கு வந்து நூடுல்ஸும் நம்ம பவுடர் மட்டும் கொடுப்பாங்க. இது ஆயில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நூடுல்ஸ் நல்லா வேக வச்சு தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துட்டு அப்புறமா சீசனிங் மிக்ஸும் அந்த ஆயிலும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வச்சீங்கன்னா செத்துருப்பீங்க. நல்லா இருக்கு டேஸ்ட். நம்ம நூடுல்ஸோட நல்லா இருக்கு. ஓகே, இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். மேடம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க ரெண்டுத்தையுமே. இப்போ ரெண்டுத்தையும் சாப்பிட்டு அவங்களுக்கு விக்கல் வருதா இல்லையா, இல்லை நான் காரத்தில் என்ன கதி ஆக போகிறேன்னு வீடியோவில் பார்க்க போகிறீங்க நீங்கள். நூடுல்ஸ் வாசனையே பயங்கரமாக இருக்குது. மெடி ஏறுது வாசனை. கலரும் வந்து சூடாகவே சாப்பிட்லாம். விக்கல் வர ட்ரை பண்ணுவோம். சேஸ் பண்ணி Cheers. நல்ல காரம். கண்டிப்பா விக்கல் வரும். ரொம்ப காரமான ஒரு நூடுல்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சைனீஸ் பிராண்ட் நூடுல்ஸ் ட்ரை பண்ணுங்க. கொரியன். அப்புறம் அந்த நாட்டோட அதிபர் டென்ஷன் ஆகிடுவார். நல்ல காரம் பாருங்க. ஜோலோ சிப்ஸ் ஈக்குவலான்னு கேட்டால் அதில் ஒரு 40% சொல்லலாம் காரம். இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. நல்ல சரியா சரியான காரம். அதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு வாய் தெரியல, அதுக்கப்புறம் போக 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 அந்த ரெண்டாவது வாய்க்கு நல்ல காரம். மேடத்துக்கு இதை சாப்பிட்டு கூட விக்கல் வரல. இப்போ மேடம் ஒரு ட்ரிக் பண்ண போறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 4 பிளேட் காலி பண்ணிட்டேன். நல்ல காரமாக தான் இருக்கு, ஆனால் டேஸ்டியாகவும் தான் இருக்கு. சாப்பிடணும், ஸ்பைஸாக சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். எனக்கு விக்கல் வரல. என்ன பண்ணணும்? சில்லி ட்ரை பண்ண போறாங்க. பச்சை வச்சிருக்கேன். ட்ரை பண்ண பரவாயில்ல. அதை வச்சுட்டு
இது விக்கல் வந்ததுக்கு அப்புறமா இதை சாப்பிட போறாது கூட. அதான் நம்ம சேலஞ்ச், அதான் உங்க ஆசை. பாருங்க பாருங்க கைஸ், என் ஒய்ஃப் உங்களுக்காக பச்சை மிளகா சாப்பிட போறாங்க. நான் கூட இதுக்கு சாப்பிட வச்சது இல்ல. விக்கல் வருமா இல்லைன்றதுல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சமா கிள்ளிக்கிறேன், அதை சாப்பிட போறது இல்ல. பயமா இருக்கு. அருமா இருக்கும்ல இருக்கு, திக்கி பாருங்க. உங்களே சாப்பிட்டு காரமும் தெரியும். இது என்ன எனக்கு வந்து சோதனை. நல்லா வாங்க சாப்பிட, வீட்டெல்லாம் கட் பண்ணல. வாங்க சத்தியமா காரம் தெரியல, சுத்தமா காரம் இல்ல. பயங்கரமான சோதனை. டேஸ்ட் பண்ணி வரேன். இல்ல இது சாப்பிட்டதுனால இது காரம் தெரியல. இது கூட செம்ம டேஸ்டா இருக்குங்க பச்சை மிளகா. வேற பச்சை மிளகா எடுத்துட்டு ரெண்டாவது பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா ஃபுல்லாவே சாப்பிட்டுட்டேன். அந்த நூடுல்ஸ் சாப்பிட்டதுனால காரமே தெரியல சுத்தமா. பச்சை மிளகால எதுவும் கோளாறு பண்றாங்களா? நூடுல்ஸ் தான் கோளாறு. எனக்கு கொஞ்சம் லைட்டா தெரியுது காரம். இவங்க இன்னும் நிறைய சாப்பிட்டா அதனால தெரியல. சுத்தமா எனக்கு காரம் தெரியல பச்சை மிளகால. இது கூட கொஞ்சம் காரமா இருக்கு. அப்படியே கண்ணு கலக்குது. விக்கல் வரல, என்ன ரீசன் எனக்கு தெரியல. சும்மா சும்மா விக்கல் எடுப்பான். இப்போ விக்கல் வர மாட்டேங்குது எனக்கு. கூட பச்சை மிளகா வச்சிருக்கேன், ஆனாலும் நல்ல காரம். நோ யூஸ். சஷ்வான் பேரு, பட் ஆனால் அந்த ஒரு டேஸ்ட் இருக்கு. உண்மையான சஷ்வான் நூடுல்ஸ் இதுதான். கொரியன் டேஸ்ட் போடாது. ஒரு கொரியன் நாட்டுக்கு மட்டும் போகக்கூடாதுங்க. இந்த கொரியா போகலாம், அந்த கொரியாலாம் போகக்கூடாது. இதெல்லாம் நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்கன்னா இந்த நூடுல்ஸ் ஓகே தான். ஒரு பிளேட்டுமே காலி பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ சென்னையில் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மழைக்கு இது செம்மையாக இருக்கு. ஆனால் ஒன் திங் என்னன்னா வயிறு மட்டும் எரியுது. அதுதான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன், பச்சை மிளகா வாங்கிட்டு. நான் காலி பண்ணிட்டேன். நானும் காலி பண்ணிட்டேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா எனக்கு விக்கல் வரல. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன். நான் பச்சை மிளகா லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இப்போ பச்சை மிளகா சாப்பிட்றேன். மழை சாதத்தோட சாப்பிட்டது நாங்கள் ட்ரை பண்ணது கிடையாது. கண்ணில் வச்சிடாத. ஆமா இது காரமே இல்லை. கண்ணில் வச்சா எரி வண்டி கொஞ்சம் காரம் தான். ஏய் கண்டினியூ. இது அவன் கண்டினியூ, இது உன் கண்டினியூ, நீ கண்டினியூ. இட்ஸ் ஓகே. எனக்கு விக்கல் வரல. என்னோட விக்கல் பார்க்கணும்னு சொல்லி ஆசையா கேட்டீங்க இல்லையா? என்னைக்காச்சும் எனக்கு விக்கல் வந்ததுன்னா கண்டிப்பா நான் ஷூட் பண்ணி உங்களுக்கு நான் போஸ்ட் பண்றேன், ஷார்ட்ஸ்லயோ இல்லை வீடியோவோ பண்றேன். சத்தியம். ஆனா எனக்கு இப்போ விக்கல் சுத்தமா வரல. ஆனா எரியுது. நாக்கு, வயிறு எல்லாமே எரியுது. ஆனா ஒன் திங், இந்த வீடியோல நாங்க 2 பேரும் உண்டல, எங்க அத்தையுமே இந்த நூடுல்ஸ் சாப்பிட்டாங்க. பட் அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. அவங்களுக்கு விக்கல் தானே வரணும், நாங்க வர வைக்கிறோம். இப்போ வரல. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன். டெஃபினட்டா நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு மேல வேற என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது பச்சை மிளகா பாய் தான் இருக்கு. நான் ஒரு பச்சை மிளகா ஃபுல்லா சாப்பிட்டுட்டேன். இவங்க கொஞ்சம் பச்சை மிளகா மேல சத்தியம் கடிச்சாங்க இல்லையா? அது இல்லாம வேற எல்லாமே நான் சாப்பிட்டேன். இது வரல, வாய் எரியுது. ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் காம் பண்ணலாம். வேற ஏதோ ட்ரை பண்றேன் விக்கலுக்கு. எப்படி பார்க்கலாம். ரொம்ப நாள் கேட்டிருந்தீங்க. நாங்கள் எங்களால் கொடுக்க முடியாத போனதுக்கு நாங்கள் வருந்துகிறோம். ஆனால் கண்டிப்பாக நாங்கள் ட்ரை பண்ணுவோம். ஏசி இதெல்லாமே கொஞ்சம் எப்படி சொல்றது, வயிறுக்கு கெடுதல் தான் காரமாக சாப்பிட்றது எல்லாமே. அதனால தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம் உடனே பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக மட்டும். இடியட்
யூஸ்வலா நான் வந்துட்டு ஐயோ காரமா பாவம் அவளே சாப்பிட டென்ஷன் ஆயிட்டா. அவ்வளோ காரம் வந்து நான் சாப்பிட மாட்டேன்னா இந்த மாதிரிலாம் எடுத்துக்க வேணாம், வயிறுக்கு கண்டிப்பா நல்லது கிடையாது. நான் ட்ரை பண்றேன் மேபி வீக்கல் வர்றதுக்கு எப்பயாச்சும். இந்த வீடியோ நான் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கொரியன் ஸ்டைல்ல லைக் கொடுங்க. Thank you for watching this video. இல்ல மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைஃப் ஸ்டைல் ஆஃப் திவ்யா மகேஷ். Thank you.